வெல்கம் டு அவர் சேனல். இதுவில் நம்ம இப்போ முன்னூறு கேரம் போர்டு விளையாட போகிறோம். அதில் அவுட் ஆகும் எனக்கு தெரியல. இப்போ ரெக்கார்ட் பண்ணுறேன். கட் பண்ணி வந்து யூடியூப்பில் போடலாம். முதல்ல சரியாக கட்டல. பாருங்க, பேஸ்டிங் கண்டிப்பாக வெளியே விழுந்தாது. Oh my god, வந்துருச்சு சாமி. ஆமாக்கா, 900 கால்ஸ் கால் பண்ணிடுச்சு. அப்படி கிளம்பி வேணாம். ஓப்பன் பண்ணலாம். இதுதான் கிடைச்சிருக்கா? என்னமோ நினைச்சேன். விளையாட போனோம். நேற்று விளையாடுறது விளையாடுறேன். அடிச்சு முடியலாம். இந்த மாதிரி பட்டிக்கும் அப்புறம் அடிக்க முடியும். விளையாட தெரியல, அதுதான் விளையாட தெரியல காய்ஸ். நாற்பது வருஷம் சொன்னாவது உழுதாங்க. கண்டிப்பா லைக்க போட்டு வச்சுருக்கேன். அவன் இன்னும் 0லயே உட்காந்துருக்கான். Oh my god, just இனிமே அடிச்சிருவியா? இடிக்கிற வேலையை பாருங்க. எவ்வளவு பிடிக்கும் அப்படியே ஒரு ஷேர் பண்ணிட்டுருங்க.
ரோஜா வா வா. ஆமாண்ணா இந்த காயினை கிடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா விளையாடு. ஐயோ சூப்பர் தம்பி நிப்பாட்டிக்கணும். வீடியோ முடிஞ்சிச்சு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முடிஞ்சா உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனல் அப்படியே புதுசாக பண்ணுவாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பெல்லைக்கான பிரச்சனை நல்லா கமெண்ட் பண்ணுங்க. பாய். சீஸ் வாட்ச் வாங்க கேரம் பசங்க ஒன்று மட்டும் வாங்கிட்டு வீடியோ கட் பண்ணிடுறோம். சரி பாய் guys, இனிமேல் வீடியோ சரி பாய் guys.